Hi friends, welcome to JC FINNY Vlogs. நம்மளுடைய சேனலில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பேக் டு பேக் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரியே நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்களும் நிறைய பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க, அதுக்காக தேங்க்ஸ். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ ரெஸ்டாரண்ட்ஸ் வீடியோ போட்டிருப்போம், ஆனால் எதுக்கும் நம்ம அம்மாவோட சமையலுக்கு வந்து ஈடாகாது. அதுலேயும் மெயினாக அம்மா செய்கிறது எனக்கு பிரியாணி ரொம்பவே பிடிக்கும். ஸோ இன்றைக்கி பிரியாணி தான் செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவே நம்ம ஒரு குட்டி vlog அண்ட் ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லி நான் வந்து வாழை இலையில் நல்லா தண்ணியை தெளித்து வாழை இலையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு வெட்டிங் பிரியாணி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அதே ஃபீலில் நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு வாழை இலையில் ஒரு ஸ்வீட் வச்சுட்டு மைசூர் பாக்கு. ஸோ நம்ம எதெல்லாம் மறந்து விட்டோமோ அதெல்லாம் எடுக்கலாம்னு சொல்லி மண்பானை கிளாஸில் எடுத்து தண்ணி வச்சுட்டு, அதுக்கப்புறம் முட்டை, அதுக்கப்புறம் தயிர் பச்சடி, ரைத்தா அதெல்லாம் வச்சதுக்கு அப்புறமா மெயினான ஒரு இதுக்கு வந்திருக்கும். ஓகே, அதுக்கப்புறமா அம்மா ஒரு தட்டில் ஃபுல்லாக பிரியாணி, அதுக்கப்புறம் லெக் பீஸ், சிக்கன் பீஸு நிறைய வச்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அதை வந்து தட்டில் போடும்போது சுட சுட நம்ம வந்து சாப்பிட்லாம். இதை மாதிரி அம்மா செய்கிற பிரியாணி யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு கமெண்ட்டை போட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறமா நம்ம இலையில எல்லாமே வந்துருச்சான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் இந்த பிரியாணியோட லெக் பீஸை எடுத்து பார்த்தா அவ்வளோ சாஃப்டாக வெந்துருந்துச்சு. ஒரு ரைத்தாவை கொஞ்சம் எடுத்து வச்சு ரைஸில் பீஸையும் வச்சு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரைஸ் எல்லாமே மசாலா எல்லாமே நல்லா வந்து இன்ஃப்யூஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எக்கிலேருந்து அந்த யாக்கும் அந்த ஒயிட்டையும் எடுத்து நம்ம ஒரு ரைத்தாவோட வச்சு ஒரு சிக்கன் பீஸையும் எடுத்து வச்சு மொத்தமாக எடுத்து சாப்பிட்டு பார்த்தா அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு. இந்த டேஸ்ட்டை யாரெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்காங்களோ இதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த டைம் லேப்ஸ் எதுக்கு போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இது ஃபுல்லாக போட்டிருந்தேன்னா நல்லாவே இருக்காது. ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு இந்த கோவிட் சுச்சுவேஷனில் வீட்டில் அம்மா செய்கிற சாப்பாடை வந்து சாப்பிடுங்க, அதுவே ரொம்ப ஹெல்த்தி. ஹோட்டல் ஃபுட்ஸ்லாம் கொஞ்சம் நாளைக்கு தவிர்ப்போம். அதுக்கப்புறமா நம்ம ஆண்டி வந்து மும்பையிலேருந்து நம்மளுக்கு ப்ளம் கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இதையும் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ இவ்வளோ காரம் சாப்பிட்ருக்கோம், அதனால் ஒரு சின்ன ஸ்வீட் சாப்பிட்டா ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அம்மா ஃபேன்ஸ், அம்மாவை ரொம்ப பிடிக்கிறவங்க, அம்மாவுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ காட்டுங்க. ஸோ இது எல்லா அம்மாவுக்கும் ஒரு வீடியோ. இந்த வீடியோ வந்து நான் எல்லா அம்மாவுக்கும் டெடிகேட் பண்ணுறேன்.